அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இன்னைக்கு நம்ம சேனல்ல மொறுமொறுப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்றதுக்கு நான் ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். புடலங்காயில மேலே இருக்க அந்த தோல் பகுதியை சீவி எடுத்துட்டு உள்ள இருக்க விதை பகுதியும் எடுத்துட்டு ரொம்ப தடிமனாகவும் இல்லாம ரொம்ப மெல்லிசாவும் இல்லாம இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு காரமெல்லாம் இந்த காயில் நல்லா சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் 4 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா 1 டீஸ்பூன் அரிசி மாவு. கடலை மாவையும் அரிசி மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா முதல்ல தண்ணி சேர்க்காம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை காயில் எல்லா பகுதியிலும் நல்லா படுற மாதிரி தெளிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புடலங்காயை ஒன்றா இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் காய் நல்லா வெந்து இது நல்ல மொறுமொறுப்பாகும். 2 சைடும் இந்த மாதிரி நல்லா வெந்து கலர் மாறினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரசித்து சமைத்து ருசித்து உண்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம்.